ஸோ இது வரைக்கும் நான் நிறைய இடத்துக்கு பைக்கில் ட்ராவல் பண்ணி போயிருக்கேன். பட் கொச்சி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்ங்க. ஸோ ஒரு மெட்ரோ சிட்டியில் இவ்வளோ வித்தியாசமான விஷயங்களா அப்படின்னு சொல்லி எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. ஸோ நிறைய ஹிஸ்டாரிக்கல் திங்ஸ், அதே மாதிரி இங்கே இருக்க அந்த டிரான்ஸ்போர்ட் மெத்தட்ஸ். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான ஒரு விஷயம் மெட்ரோ போட், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபெரி ரைட். அது ரெண்டையும் தான் இந்த வீடியோ நான் கவர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் கடைசி வரைக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நீங்களும் இந்த ரைட்லாம் போயிட்டு வரதுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும். ஸோ ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். நான் உங்கள் ராஜேஷ் பேசிகிட்டு இருக்கேன். This is Straight Factory. ஸோ ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொச்சி வந்திருக்கோம். நேற்று நைட்டு கிளம்பணும், இன்றைக்கி காலை வந்து கொச்சி ரீச் ஆகிட்டோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொச்சியில் இருக்க மெட்ரோ போட்டில் போக போகிறோம். ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த மரைன் டிரைவ்ன்ற இடத்துக்கு வந்திருக்கோம். ஸோ இப்போ அதுக்கு தான் போயிட்டுருக்கோம். சரி, ஓகே, நான் அப்படியே உள்ள போய்ட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஸோ இதை பற்றி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் பேசுவோம். இதோட ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஹைகோர்ட் அப்படின்ற இடத்துல இருந்து ஆரம்பித்து வைப்புன்ற இடத்துக்கு போய் இந்த மெட்ரோ போட் லேண்ட் ஆகும். கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் ட்ராவல் டைமுங்க. அதே மாதிரி டிக்கெட்டோட கஷ்டம் வந்து பார்த்திங்கன்னா 20 வரும். அஸ் யூஷுவல் நீங்கள் மெட்ரோ ட்ரெயினில் போயிருந்தீங்கன்னா சிமிலர் ப்ராசஸ் தான் அப்படியே. ஸோ நம்ம படம் கட்டணும்னா நமக்கு ஒரு கார்டு கொடுப்பாங்க. அந்த கார்டை ஸ்வைப் பண்ணிட்டு நம்ம அப்படியே உள்ள என்ட்ரி அண்ட் எக்ஸிஸ்ட் போயிட்டு வந்துக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மெட்ரோ போட்டில் ஏறுறதுக்கு உண்டான பாத்தில் போயிட்டுருக்கோம். ஸோ அப்படியே போயிட்டே இருப்போம். இதில் இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அதெல்லாம் போன சொல்கிறேன் நான். கிட்ட வந்துட்டோம். கொஞ்சம் போட்டோட ஸ்டேக் ரொம்ப அதிகமாகவே இருக்குது கரைக்கு வந்தோடனே. ஸோ வைப்பின் இப்போ லேண்ட் ஆயிடுவோம். காரெல்லாம் லோட் பண்ணுறாங்க பாருங்க ஃபெரியிலேருந்து. ஆமாம், இங்கே இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக அந்த காரு, பைக்கு இந்த மாதிரி எல்லாத்தையுமே ஏற்றிட்டு போகிற அந்த பெரிய சைஸ் பெரிய இருந்துகிட்டு இருக்குது. ஸோ கார்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதில் ஏற்றுறதுக்கு நிப்பாட்டியிருக்காங்க. பாதி வண்டி அது வந்து இறங்கிட்டு இருக்குது. ஸோ நம்ம வந்து இப்போ இந்த சைடு இறங்குறோம். ஸோ கைஸ், வைப்புன்ற இடம் வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இங்கே வந்து இறங்க போகிறோம். ஸோ எப்படி போய் பார்க்கலாமா? ஸோ இது நம்ம வரும்போது ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா இருக்கும். ஆமாம், இறங்கும். மறுபடியும் நம்மளை அங்கேயே எலக்ட்ரிக்லேயே விட்டுருவாங்க. புரிஞ்சுக்க. அப்படியா? அப்படியா? ஸோ காய்ஸ், இறங்கி விட்டோம். உள்ளே வந்து இதுதாங்க போட்டு. ஓ, எலக்ட்ரிக் போட்டா? அப்படியேங்க அப்பா, வேறு லெவலில். ஸோ காய்ஸ், வெளியே வந்துட்டோம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா வைப்பினோட எக்ஸிட் பாயிண்ட்டு. இங்கேருந்து திருப்பியும் நம்ம ஃபெரியில் வந்து ஃபோர்ட் கொச்சி போகலாம்னு இருக்கோம். இதுதான் வைப்பினோட ஃபெரி, ஐ மீன் மெட்ரோ போட்டு ஸ்டேஷனு. ஒரு ஃபெரி வருது பார்த்தீங்களா? ஸோ இதுதான் இப்போ நம்ம வந்து இங்கேருந்து ஃபோர்ட் கொச்சி போக போகிறோம். பாருங்கள், பயங்கரமாக ஆடி அசைஞ்சு வருது. கொஞ்சம் பக்கத்தில் வந்து காமிக்கிறேன், ரொம்ப தூரத்தில் இருக்குது. ஸோ இந்த பக்கம் நம்ம அந்த மெட்ரோ போட்டு கிளம்ப போகுது. ஸோ வந்துருச்சுங்க. இதுதாங்க ஒரு நம்ம அந்த காரு, ஆட்டோ எல்லாமே ஏற்றி எடுத்துகிட்ருக்க ஃபெர்ரி. நம்ம அதில் பைக்கில் நாளைக்கு வந்து வேணால் பைக்கோடு அதில் வந்துட்டு போகலாம். ஸோ இங்கேருந்து பக்கத்தில் போயிட்டு வரதுக்கு 2 பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 6 ரூபா, ஒரு ஆளுக்கு 3 ரூபா கணக்கு.
காய்ஸ் டிக்கெட் போட்டாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபெரியில் ஏறிட்டோம். ஓகே உட்கார இடது பக்கம் அவ்வளோ இடம் இல்லை, போய் பாருங்க. மேலே போகக்கூடாதுன்னு நினைக்கிறேன், யாருமே மேலே இல்லை. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கமும் இறங்குற மாதிரி வழி, இந்த பக்கமும் இறங்குற மாதிரி வழி. இங்கே பாருங்க, பஸ்ஸு லாரியில் அந்த எங்கேயும் வந்துடுது. ஒரே ஒரு கார் மட்டும் ஏற்ற முடியல, ஏன்னா இடம் பத்தல. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள எல்லா வெஹிக்கிளுமே ஃபுல்லாக இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 1 கிலோமீட்டர் கூட இருக்காதுங்க, முக்கால்வாசி தூரம் தான் இருக்கும். பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப்பான காஸ்ட்டு. எனக்கெல்லாம் 3 ரூபா தான் இங்கேருந்து இங்கே போகிறதுக்கு. பாருங்க வேறு லெவலில் இருக்குது. ஸோ ஆக்சுவலாக இது நான் லாஸ்ட் டைம் கொச்சி வந்தப்போ இதெல்லாம் போய் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன். பட்டு அந்த டைமில் வேறு பிளானாக இருந்தனால இதை பண்ண முடியாமல் போச்சு. பட் இப்போ வந்து பாருங்கள் செம்ம எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது உண்மையிலே இந்த இடம். இந்த போட் ட்ராவல் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மெட்ரோ போட்டும் போயாச்சு, அதே மாதிரி ஃபெரி ரைடும் போயாச்சு. ஸோ மேலே வந்து ஒரு கேபின் இருக்குது. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மேலே கேப்டன் உட்காந்துருக்காரு. ஸோ இந்த பாருங்க இன்னொரு இது அந்த சைடு வருது பாருங்க. இந்த போட் ஒரு மாதிரி விசித்திரமாக கிராஸில் சைடில் ஃப்ரண்ட்டு பேக்குன்னு எல்லா பக்கமும் போகுது. இங்கே பாருங்கள் அந்த மீன் பிடிக்கிற இடம்லாம் இருக்குது. ஸோ அப்படியே ரைட் ஆப்போசிட் வந்து பார்த்தீங்கன்னா கடலுக்குள்ளே போகிற வழி. எக்ஸாக்டாக இது வந்து நம்ம கொச்சி ஷிப்யார்டுக்கு வந்துட்டு இந்த வழியை வெளியே போச்சுன்னா அப்படி கடலுக்கு போயிடலாம். ஓகே இப்போ அஸ்பினால் போய் பார்ப்போம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாறா படத்தில் காமிச்ச அந்த அஸ்பின் வால் போகிறோம், ஸ்பின்வால் போகிறோம். ஸோ அதையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வியூ இங்கேருந்து காமிக்கிறேன். ஆமாம் லாஸ்ட் டைம் வந்தப்போ சரியாக காட்ட முடியல, பட் இந்த தடவை வந்து ரொம்ப கிளியராக அந்த இடத்த காட்ட ட்ரை பண்ணுறோம் முடிஞ்ச அளவுக்கு. ஸோ கைஸ் இதுதான் மாறா படத்தில் அப்புறம் கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தல் படத்துலலாம் வர அந்த முக்கியமான ஷூட்டிங் ஸ்பாட்டு அஸ்பின் வால். ஒரு பழைய ஹோட்டலு. ஸோ ரொம்ப அழகாக இருக்குங்க இங்கேருந்து பார்க்குறதுக்கு. ஸோ இன்ஜினோட ரைஸ் ரொம்ப ஹெவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் பேசுகிறது கொஞ்சம் முன்ன இருக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க மக்களே. பட் ஆனால் இது வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸுங்க எனக்கு உண்மையிலே. இங்கே பாருங்கள் ஒரு பெரிய கப்பல் ஒன்று இந்த பக்கம் வந்துட்டுருக்கு. ஸோ க்ளோஸ் டு கைஸ், க்ளோஸ் டு ஃபோர்ட் கொச்சி. இவருங்க ஒரு மொரட்டு கப்பல் வந்து அங்கே அந்த சைடு வந்துட்டு இருக்கு. கொஞ்சம் பக்கத்தில் வந்து காமிக்க ட்ரை பண்ணுறேன். வந்துட்டாங்க ஒரு வழியாக பக்கத்தில் ரீச் ஆகிவிட்டோம் ஃபோர்ட் கொச்சிக்கு. ஆமாங்க. ஸோ காய்ஸ் வெயிட் பண்ணுங்கள், வண்டி போட்டோம், நம்ம கடைசியாக இருக்கும். அவ்வளோதாங்க அன்னோட் ஆகிட்டு இருக்காங்க. சரி கார் வருது. இறங்கினோடனே அடுத்த இங்கேருந்து போகிறவங்க வந்து இறங்க வச்சுட்டாங்க. பயங்கரமான டிராஃபிக்காக இருக்குது. இருங்க ஒரு இடத்துல செட்டில் ஆகிக்கிறேன். ஓகே வந்து விட்டோம் ஃபோர்ட் கொச்சிக்கு. இதுதான் கைஸ் நம்ம வந்த ஃபெர்ரி. அவருக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய கப்பல் போகுதுன்னு.
கவரட்டி கப்பல் பேர். ஸோ காய்ஸ் இப்போ வந்து நம்ம வீடியோ இதோட என் பண்ணிக்கிறோம். ஸோ ஆல்மோஸ்ட் வந்து ஃபெரி ரைடு முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம கொச்சி அந்த ஒரு பார்க் மாதிரி இருக்காங்க போயிட்டுருக்கோம். சரி ஓகே, எதோ வீடியோ என் பண்ணிக்கிறேன். ஸோ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது இங்கே லோக்கல் பிளேஸஸ் பார்க்குற வீடியோ வந்து பார்க்கலாம். ஓகே, டாடா பை கைஸ், சி கைஸ், நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம்.